ஓம் ஸ்ரீ சாய்ராம். இன்று குசேலர் தினம். குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாள் ஆதலால் அன்று பக்தர்கள் இலையில் அவல், அச்சுவெல்லக்கட்டி ஆகியவற்றை கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குவது வழக்கம். அன்று கோவிலில் பக்தர்கள் படிக்கணக்கில் அவல் தானம் செய்கின்றனர். குசேலர் கிருஷ்ணனை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் இன்றும் குருவாயூரில் மார்கழி புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகிறார்கள். மார்கழி மாத புதன் கிழமையன்று குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து அந்த குசேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகுமாம். ஹே குருவாயூரப்பா, உமது அருளை வேந்து கொண்டே குசேலர் இரத்தனமயமான மாளிகையில் வசிக்கத் தொடங்கினாலும் உன்னை என்றும் மறந்தார் இல்லை. அவர் செல்வத்தில் பற்றில்லாமல் பக்தியின் பயனாக முக்தியடைந்தார். இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும். இந்த குசேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும்.